இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக லான்ச் ஆகிற நம்ம RC 390 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆஃபர்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எடுக்கிற எல்லாருக்குமே 5500 ஒர்த்து உள்ள இந்த பிராண்டட் ஹெல்மெட் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுப்போம். ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லி எல்இடியில் வந்துடும். இண்டிகேட்டர்ஸ் நம்ம ஃப்ரண்ட் டூம்லேயே வந்துடும். 360 வரைக்குமே இது வந்து உங்களுக்கு டர்ன் ஆகும். 2 வீலர் செக்மெண்ட்ஸில் இருக்கிறதுலே ஸ்ட்ராங் ஆனது. மைலேஜ் நமக்கு வந்து இப்போ ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆடியோ பேரிங் ப்ளஸ் வந்து மொபைல் பேரிங் இது ரெண்டுமே நமக்கு வரும். எக்ஸாஸ்ட் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக KTMோட யூனிக்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வாங்க எடுங்க, ரெடி டு ரேஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ரோமிங் தமிழராஜ் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருச்சியில் அதாவது KTM ஷோரூம் தான் வந்திருக்கோம். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். KTMrc 200 பக்கத்தில் இருக்குங்களா, அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் தான் வந்து கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடி அதே ஷோரூமில் RC 390 வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட லான்ச் டேக் தான் நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 390 அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக லான்ச் ஆகிற நம்ம RC 390 நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி KTM ஷோரூம் நியர்பை பிஷப் காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த RC 390 லான்ச்சிங்கில் இந்த வண்டியை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாம் பார்க்குறோம். ப்ளஸ் பழைய RCக்கு இதுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ், ப்ளஸ் இப்போ இருக்க கரண்ட் RC 200க்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ புது RC வந்து பார்த்தீங்கன்னாக்கா RC 8ஓட இன்ஸ்பயர். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா RC 8 நீங்கள் எதில் பார்த்துருப்பீங்கன்னா MotoGP. ஸோ அதில் வந்து சாம்பியன்ஸ், இப்போ இருக்க சாம்பியன்ஸ் நம்ம RC 8 அதோட இன்ஸ்பயர் தான். இப்போ இருக்க இந்த RC 390 சரி, RC 200 இப்போ இருக்க கரண்ட் மாடலும் சரி, RC 8ஓட இன்ஸ்பயர் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம இன்டெப்த்தாக நம்ம இதோட ஸ்பெக்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வண்டியோட பாடி ஃபுல்லி ஏரோடைனமிக் இப்படி தான் வந்திருக்கு. அதாவது நான் ஆல்ரெடி சொன்னது நம்ம RC 8ஓட இன்ஸ்பயர். ஸோ அதோட ஏரோடைனமிக் படி தான் நம்ம RC 390 வந்திருக்கு, ப்ளஸ் 200 வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஹெட்லைட்ஸ். ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லி எல்இடியில் வந்துடும். சேம் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4-வே உங்களுக்கு LED லைட் வந்துடும் உங்களுக்கு இதில். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம இண்டிகேட்டர்ஸ். பழைய RCயில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் சைடு மிரர்லேயே வரும். இப்போ இருக்க RCயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகேட்டர்ஸ் நம்ம ஃப்ரண்ட் டூம்லேயே வந்துடும், ஃபுல்லி LEDயில் வந்துடும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம சைடு மிரர். சைடு மிரர் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி ரைடு ப்ளஸ் ஹைவேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபோல்டபுளில் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம 3 விதமாக நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். ப்ளஸ் சிட்டி ரைடுக்கு வேணும்னாலுமே நமக்கு உள்ளே இருந்துட்டு வெறும் மிரர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை லாங் ரைடுக்கு போகணுன்னாலுமே நம்ம ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். 360 வரைக்குமே இது வந்து உங்களுக்கு டர்ன் ஆகும். டயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டில் வந்து மிச்சலர் கொடுத்துருக்காங்க. டயரோட சைஸ் 110/70 R17 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும் மிச்சலரோட டயர்ஸ் எவ்வளோ கிரிப்பாக இருக்கும் என்னன்னு. நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னாக்கா பழசோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட பார்க்கும்போது நமக்கு 320 mm வருது. இப்போ பழசோட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிஸ்கோட டயா வந்து பெருசுப்படுத்தியிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரேக்கிங்கோட ட்ராவல் உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு பழைய RCக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் மேஜர் பார்த்தீங்கன்னாக்கா வீலோட வெயிட் நமக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதோட லீஃப்ஸும் இதில் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இதில் சிம்பிளாக உங்களுக்கு 5 லீஃப்ஸோட கொடுத்துருக்காங்க. நமக்கு நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பாடி வந்து டாப் குவாலிட்டி ஃபைபரில் வரும். உங்களுக்கு இருக்கிறதுலே நம்ம 2 வீலர் செக்மெண்ட்ஸில் இருக்கிறதுலே ஸ்ட்ராங் ஆனது. நீங்கள் வந்து நாக் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான உங்களுக்கு பாடி கொடுத்துருக்காங்க இதில். நெக்ஸ்ட் நம்ம இன்ஜின் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்டாக் இன்ஜினில் வருது. சிசி வந்து பார்த்தீங்கன்னா 373 cc. மேக்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 43.5 PS. மேக்ஸ் டார்க் பார்த்தீங்கன்னா 37
நியூட்டன் மீட்டரில் வருது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம ரேடியேட்டர்ஸ். பழைய ஆர்சியில் வந்து உங்களுக்கு வந்து ரேடியேட்டர் நார்மலாக தான் இருக்கும், எப்போ இருக்க டியூக் வருது. இப்போ ரேடியேட்டர் வந்து கேர்வ்டு டைப்பில் வரும், அதாவது நம்ம அட்வென்ச்சர் 390 இருக்கமா கேர்வ்டு டைப்பில் வந்துடும், ப்ளஸ் டியூவல் ஃபேனோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதோட யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏரியா கவர் பண்ணுறதுக்கு ப்ளஸ் வந்து வைட் ஏரியாவில் ஈஸியாக உங்களுக்கு வந்து இன்ஜின் கூல் பண்ணுறதுக்காக உங்களுக்கு இது இப்போ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போது நம்ம டேங்க். இது வரைக்கும் நம்ம கேடிஎம்மில் வந்து ஃப்ரண்ட் ஆர்சியில் வந்து ஃப்ரண்ட் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபைபரில் தான் வந்துச்சு. இப்போ நமக்கு ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. கெப்பாசிட்டி நமக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 13.7 லிட்டர்ஸ். ஸோ இதனால் வந்து நமக்கு வந்து மைலேஜ் உங்களுக்கு வந்து இருந்தாலும் லாங் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். அதிகமாக மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகலாம். நமக்கு ஏர் பாக்ஸ் வந்து 40% நமக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மைலேஜ் நமக்கு வந்து இப்போ ஒரு ப்ராப்ளம் இல்லை. வண்டியோட கன்சோல் பற்றி இப்போ தெரியும்னாக்கா நமக்கு வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தால அட்வென்ச்சர் 390யோட கன்சோல் தான் இதில் இருக்குது. இப்போ நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா ஏபிஎஸ், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், உங்களுக்கு வந்து குயிக் ஷிஃப்டர், சூப்பர் மோட்டோ, ஓடோமீட்டர், ட்ரிப் மீட்டர், ஃபியூல் கேஜ், இது எல்லாமே நமக்கு இதில் வந்துடும். டிஎஃப்டியில் நமக்கு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கேடிஎம் மை ரைடு. மை ரைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆடியோ பேரிங் ப்ளஸ் வந்து மொபைல் பேரிங், இது ரெண்டுமே நமக்கு வரும். அட் அ டைமில் நம்ம வந்து என்னென்ன பேர் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மொபைல் ஃபோன்ஸோட ப்ளூடூத்தையும் நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நம்ம வந்து ப்ளூடூத் இயர் செட் வச்சுக்கணும்னா சேம் அதையும் நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். டிஎஃப்டியோட கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு லெஃப்ட் சைடில் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க சுவிச்சஸோட. ஸோ நம்ம வந்து ஈஸியாக இதை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்பெக் பார்த்தீங்கன்னாக்கா மோட்டர் சைக்கிள் போனோம்னா அங்கே ஏபிஎஸ் வந்துடும். ஏபிஎஸ் ரோட் ப்ளஸ் சூப்பர் மோட் ரெண்டு மோடுமே நமக்கு இதில் இருக்கும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறமேட்டு மெயினாக நம்ம பார்க்க போகிறது ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வேணும்னா நம்ம ஆன் ஆஃப் செஞ்சுக்கலாம். சுவிச்சஸ்க்கு நமக்கு இதுக்கே பவர் கொடுத்துருக்காங்க. பார்க்க போகிறது வண்டியில் இப்போ ஃபுல்லி அப்கிரேட் ஆனது. இப்போ நமக்கு வந்து சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஆர்சியில் வந்து சிங்கிள் சேஸ் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வர ஆர்சி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டிவைடட் சேஸஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு சேஸ் வரும், பேக்கில் ஒரு சேஸ் வரும். இதனால் நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் சஸ்பென்ஷன் இன்னும் நல்லாவே நமக்கு வந்து ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யூஎஸ்டி ஃபோக் WP அக்ஸ்பெக்ஸ் மோனோ சஸ்பென்ஷன். இது நமக்கு கேடிஎம்மோட யூனிக்னு சொல்லலாம். எப்போவுமே எல்லாத்துலேயுமே நமக்கு இருக்கிறது தான். ப்ளஸ் இப்போ நம்ம இந்த டியூல் ஃப்ரேம் உங்களுக்கு டிவைடட் சேஸ் வரதுனால ஸோ இந்த சஸ்பென்ஷனோட நமக்கு இப்போ கம்பேர் பண்ணும்போது இன்னும் நல்லா நம்ம சஸ்பென்ஷன் நல்லாவே ஃபீல் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம சீட் கம்ஃபர்டபுள். சீட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. ப்ளஸ் டிரைவர் ப்ளஸ் பில்லியன் ஷீட் ரெண்டுமே நமக்கு மொத்தமாக மாற்றிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பான்ஸில் நல்ல ஒரு மெட்டீரியலாக கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ஸ்பான்ஸில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நமக்கு ஹெவினஸ் தெரியாது. ஸோ நமக்கு வந்து லாங்கும் சரி சிட்டிங் ரைடுக்கும் சரி ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டெயில். வண்டியோட டெயில் இருக்கிறதுலேயே நமக்கு வந்து யூனிக்கான நம்ம கேடிஎம் ஒரு டெயில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இது நைட் டைம்லேயும் ரொம்ப பிரைட்னஸாகவும் ரொம்ப யூனிக்காக அழகாகவும் இருக்கும். அது இந்த டெயிலை பார்க்கும்போது பார்க்க ரொம்ப ஸ்லிம்மாக யூனிக்காக அழகாக ஸ்டைலிஷாக இருக்கும். இது நமக்கு நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம ரியர் டயரும் நம்ம மிஸ்டரில் தான் கொடுத்துருக்காங்க. டயரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 150/60/17R கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஸ்டரில் இருக்கிறதுலே பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நமக்கு வந்து வண்டியோட கிரிப்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ரைடிங் கம்ஃபர்டபுளும் இதில் மூலியமாக நல்லாவே நமக்கு தெரியும். வண்டியோட டயரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5 லேயர் வரும். உங்களுக்கு 5 லேயரில் வந்து ஃபர்ஸ்ட் லேயர் வந்து நமக்கு வந்து நார்மல் ரோடில் ஓட்டுறதுக்கு, செகண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கார்னரிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 4th 5th உங்களுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஸோ கிரிப்னஸ் எப்பயுமே சரி உங்களுக்கு டயரை பார்த்தாலே தெரியும், எப்பயுமே எங்கேயுமே மிஸ் ஆகாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரியர் டிஸ்க். இது வந்து 230 mm கொடுத்துருக்காங்க. பைபேரில் தான் நமக்கு வந்து டிஸ்க் வருது, வித் சூப்பர் மோட்டோவோட வருது நமக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எக்ஸாஸ் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக நம்ம கேடிஎம்மோட யூனிக்காக இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது RC 390 ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸாஸ் கொடுத்துருக்காங்க வித் நெட்டோட. ஸோ இதோட நோட் நீங்கள் கேட்கும் போது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். ப்ளஸ் இதோட பர்ஃபார்மன்ஸோட சவுண்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதோட சவுண்டு கேட்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரைட் பை ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா RC 200 கிடையாது, இப்போ இருக்க RC 390 கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் RC 390 இருந்துச்சு. ப்ளஸ் 390 செக்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ரைட் பை ஒயர் நம்ம இதில் கம்பல்சரியாக வந்துடும். ரைட் பை ஒயர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லி சென்சார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒயர் கிடையாது, ஃபுல்லி சென்சார். நம்ம த்ராட்டில் வந்து எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோமோ அது ஃபுல்லி சென்சார் மூலயமா நம்ம CPUக்கு போயிட்டு அது மூலயமா நமக்கு வந்து ஆக்சிலேட்டட் ஆகும். பார்க்க போகிற இப்போ இருக்க RC 390 ஸ்பெக்கு பார்த்தீங்கன்னாக்கா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ப்ளஸ் கார்னர்
கார்னரிங் ஏபிஎஸ் இது ரெண்டும் வந்து இந்த வண்டியில் ஒரு பெரிய முக்கியமான ஒன்று. இப்போ இருக்க RC 390ல் வந்து ட்ராக்குன்னு கொடுத்துருக்க வண்டி. ஸோ அதனால் கார்னரிங் ஏபிஎஸ் ப்ளஸ் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் பெரிய ஒரு முக்கியமாக இருக்குது இந்த வண்டியில். இப்போ இருக்க RC 390ல் கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் கலர் வந்து நமக்கு எலக்ட்ரானிக் ஆரஞ்சு ப்ளஸ் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கலர் ஒன்று இருக்குது அட்லாண்டிக் ப்ளூ. ஸோ 2 கலருமே நம்ம இதில் அவைலபிள் இருக்குது. வண்டி நம்ம கேஷ்லேயும் எடுக்கலாம், ஃபினான்ஸ்லேயும் எடுக்கலாம். ஸோ நம்ம ஃபினான்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து உங்கள் பேங்க் சிபில் ஸ்கோருக்கு ஏற்ற மாதிரி தான் வண்டியோட டவுன் பேமெண்ட் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பேங்க் சிபிலுக்கு ஏற்ற மாதிரி மினிமம் டவுன் பேமெண்ட் 60,000 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்கள் பேங்க் சிபிலுக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட் வரும். ப்ளஸ் அதோட சேர்த்து தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். ஸோ ஃபினான்ஸ் டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொண்டு வரணும், யார் பேரில் ஃபினான்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இது இருந்தால் போதும் ஃபினான்ஸ் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபினான்ஸ்க்கு வந்து உங்களுக்கு என்ன தேவையோ ஃபினான்ஸியர் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணினாக்கா அவங்க உங்கள் டீட்டெயிலாக இன்க்ளூட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஃபினான்ஸ் ரிலேட்டடோ பைக் ரிலேட்டடோ எந்த ஒரு டீட்டெயில்ஸ் வேணுமாலும் KTM திருச்சியை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஷோரூமோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ரிலேட்டடான டவுட்ஸ்னாலும் KTM திருச்சியை காண்டாக்ட் பண்ணி எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினா டேரெக்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஆஃபர்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எடுக்கிற எல்லாருக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ஸார் ஹெல்மெட், பிராண்டட் ஹெல்மெட் 5500 ஒர்த்தில் இந்த பிராண்டட் ஹெல்மெட் நமக்கு ஷோரூமில் சார்பாக உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுப்போம். ஸோ நீங்கள் கலர்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலர்ஸும் சைஸு போட்டு பார்த்து எடுத்துக்கலாம். நான் RC 390 நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்க, எடுங்க, ரெடி டு ரேஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா, நம்ம பிரதர் வந்து இந்த நம்ம RC 390யோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து ஸ்லோவாக தெளிவாக சொல்லுவாங்க இல்லையா. ஸோ வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஸோ KTM RC விரும்பர்கள் நிறையா பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்ம இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி நம்ம வியூஸ் யார் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண போகிற சப்ஸ்கிரைப் பண்ணி போகிற பிள்ளைகளை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈவன் Yamaha R15 MT நிறைய எடுத்து போட அடுத்தடுத்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? டேக் கேர் கைஸ், பாய்.